शक्तिदेवी समेत अंगारकाय नमः शुक्राय भानवे भरद्भगं हव्यं मतिञ्चाग्रये सुबोधम् यो देव्या निमानुषा जनो गृह्यन्तर्विश्वानिद्मना जिगाति इन्द्राणि मासुनादिषु सुपत्नीमहवस्रवम् नश्यस्य अपरं च न जरसा मरते पतिः इन्द्रं वा विश्वदत्परिहवामहे जनेभ्यः अस्माकमस्तु केवलः अधिदेवता प्रत्यधिदेवता सहिताय भगवते सुकीर्ति देवी समेत शुक्राय नमः आप्यायस्त समेदुते विश्वदस्वामविष्णियम् भवावाजस्य संगते अप्सुमे सोमो अब्रवीदन्तर्विश्वानि भेषजा अग्निं च विश्वसंभुवमापश्च विश्वभेषजीः गौरीमिमाय सलिला नितक्षत्येकपदी द्विपदी सा चतुष्पदी अष्टापदी नवपदी बभूषी सहस्राक्षरा परमे व्योमन् अधिदेवता प्रत्यधिदेवता सहिताय भगवते रोहिणी देवी समेत सोमाय नमः उद्बुद्ध्यस्वाग्ने प्रतिजागृह्येनमिष्टापूर्ते सगं सृजेतामयं च पुनः कृण्वग्स्त्वा पितरं युवानमन्वाताकं सेत्वैदन्तमेदम् इदं विष्णुर्विचक्रमे त्रेधानि दधे पदम् समूढमस्य पाकं सुरे विष्णोरराटमसि विष्णोः पृष्ठमसि विष्णोस्त्रे स्थोरसि विष्णोर्ध्रुवमसि वैष्णवमसि विष्णवे त्वा अधिदेवता प्रत्यधिदेवता सहिताय भवते ज्ञानदेवी समेत बुधाय नमः बृहस्पते अर्यदर्योर्हाद्यमद्विभारि कृतभज्जनेश यद्देदयच्छव सर्त प्रजातदस्मादुद्रविणं देहि चित्रम् इन्द्रमरुत्पैहवायु सोमं यथाशार्याते अभिवस्तुदस्य तव प्रणीते तव शोरशर्मन्नाविवासन्ति वयस्सु ब्रह्मयज्ञानं प्रथमं पुरस्तात्मतः सुरुचो वेन आवह स बुद्धिया उपमास्य विष्ठाः सदश्च यो निवसतश्च विवः अधिदेवता प्रत्यधिदेवता सहिताय भगवते तारादेवी समेत श्री बृहस्पतये नमः शन्नो देवी रविष्टय आपो भवन्तु पीतये संयोरभिस्रवन्तु नः प्रजापतेनात्मदेतान्यन्यो विश्वजातो निपरीता बभूव यत्कामास्ते जुहुमस्तन्नो अस्तु वयज्ञस्यामपतयोरयीणाम् इमं यमप्रस्तरमाहिषीदाङ्गिरोभिपितृभिः संविधानः आत्वा मन्त्राः कविशस्तावहन्त्वे नाराजन् हविषा मादयस्व अधिदेवता प्रत्यधिदेवता सहिताय भगवते लीलादेवी सहित ज्येष्ठा देवी समेत श्रीशनैश्चराय नमः कया नश्चित्र आपवधूते सदावृतः सखा कया सजिष्टया वृता आयङ्गो पृष्टिरक्रमे दसनन्मातरं पुनः पितरं च प्रयन् सुवः यत्ते देवी निरृतिरा बबन्धदामग्रीवासुभजत्यम् इदं ते तद्विश्याम्यायिषोरमध्यादथा जीवः पितुमध्ये प्रमुक्तः अधिदेवता प्रत्यधिदेवता सहिताय भगवते सिंहिका देवी समेत श्रीराघवे नमः केतुं कृण्वन्न केतवेपेशो मर्या अपेशसे समुषद्भिरजायताः ब्रह्मा देवानां पदवीः कवीनां ऋषिर्विप्राणां महिषो मृगाणां शेनागृध्रा नागस्वनिधिर्वरा नागं स्वाम पवित्रमत्येतरेभन् सचित्रचित्रं जडयन्तमत्मे चित्रक्षत्रचित्रम्बयोधाम् चन्द्रं भ्रयं पुरुवीरं बृहन्तं चन्द्रचन्द्रा विकृणुते युवस्व अधिदेवता प्रत्यधिदेवता सहिताय भगवते चित्रकला देवी समेत श्रीकेतवे नमः आदित्यादिन सोमायभ्यो नमो नमः आदित्याय च सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राघवे केतवे नमः आदित्यादिनवग्रहदेवताभ्यो नमो नमः आदित्यो वा एष एतन्मण्डलं तपति तत्र तादृशस्तदृशा मण्डलकं सदृश लोकोथय एष एतस्मिन्मण्डलेऽर्चिर्दीप्यते तानि सामानि ससाम्नां लोकोथय एष एतस्मिन्मण्डले शिशिपुरुषस्तानि यजोगं शिशयजुषा मण्डलकं स यजुष लोकस्यैषा त्रय्येव विद्यातपति येषो दराधित्ये हिरण्मयः पुरुषः
आदित्यो वैते जभोजो बलं यशश्चक्षुस्वात्रमात्मा मनो मन्यर्मदुर्मृत्युः सत्यो मित्रो वायुराकाशः प्राणो लोकपालः कक्किङ्कं तत् सत्यमन्नमृतो जीवो विश्वकदमस्वयं ब्रह्मैतदमृत एष भूतानामधिपतिर्ब्रह्मणः सायुज्यगं स लोकतामा प्रोत्येतासामेव देवतानागं सायुज्यगं साष्टिदागं समानलोकत् ओम शांति शांति शांति। नमस्कारम மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். போன வருஷமும் நம்ம அந்த பஞ்சாங்க பட்டணம் அப்படிங்கறத ஸ்ரீவத்சத்துல வாசிச்சோம். போன வருஷம் கொரோனா ஊரடங்கு அப்படிங்கிறது ரொம்ப டைட்டாக இருந்த ஒரு நேரம். அந்த டைமில் இந்த வாய்ப்பு பெரும்பாலும் பேருக்கு கிடைக்கல. ஆனால் ஸ்ரீவத்சவாசிகளுக்கு ரொம்ப பிரமாதமாக கிடைச்சிது. ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் வச்சு ரொம்ப பிரமாதமாக டிஎஸ்ஆர் நான் நடத்தி வச்சா. போன வருஷம் அந்த பஞ்சாங்க படனம் வாசித்த அன்னைக்கு சொன்ன பலன்கள் எல்லாம் இந்த ஒரு வருஷத்தில் நம்ம நிச்சயமாக பார்த்துருப்போம். கொஞ்சம் அடியே எனக்கு ஜோசியமும் கொஞ்சம் தெரியுங்கிற வகையில் ஒரு சில வார்த்தைகள் மட்டும் நான் இங்கே சொல்லலான் இருக்கேன். பொதுவாக தமிழ் புத்தாண்டு வரக்கூடிய ஒரு நேரமே எப்பொழுதுமே ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். 12 ராசிகளும் சூரியனை மையமாக வச்சு தான் இயங்கிறது. இந்த 12 ராசியில் சூரியன் உச்சமாகிற இடம் வந்து மேஷராசி. அந்த மேஷத்துக்கு சூரியன் வரக்கூடிய டைமில் தான் இந்த சித்திரை வருடப்பிறப்பு துவங்கும். ஸோ மேஷத்தில் சூரியன் வரும்போது சூரியன் உச்சமாகிறார், ரொம்ப பிரகாசமாக அந்த ஆண்டு துவங்கி அப்படியே போகிறது அப்படின்னு ஒரு மங்கள பொருள் அதில் எடுத்துக்கலாம். ரெண்டாவது, இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கிரகநிலைகளை கணித்து இந்த வருடம் முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்னு துறைவாரியாக இந்த பஞ்சாங்க படனை வாசிக்கும் போது சொல்கிறது வழக்கம். அது அண்ணா பஞ்சாங்க படனை வாசிக்கும் போது சொல்லுவாள். போன வருஷம் குரு பகவான் மகரத்தில் நீச்சமாக இருந்தார். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை குரு நீச்சத்துக்கு வருவார். அந்த நீச்சமாக இருக்கக்கூடிய வருஷத்தில் உலகம் தழுவிய சில பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ஒரு காமனான ஒரு விஷயம். இப்போ நம்ம இந்த புது ஆண்டு பிறந்து பஞ்சாங்க படனம் வாசிக்கிற இந்த நேரத்தில் குரு கும்பராசியில் பிரவேசித்திருக்கிறார். பொதுவாக குரு கும்பம் ரிஷபம் சிம்மம் தனுசு இந்த 4 ராசிகளில் பிரவேசிக்கும் பொழுது உலகம் பிரம்மாண்டமாக செழிக்கும் அப்படிங்கிறது ஜோதிடத்தினுடைய ஐதீகம். நீங்கள் எல்லோரும் இங்கே அஸ்ட்ராலஜி கிளாஸ் போகிறதுனால டெக்னிக்கலாகவே ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த இடத்துல சொன்னால் அது பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். 4 ராசிகள் சொன்னேன் இல்லையா, கும்பம் ரிஷபம் சிம்மம் தனுசு. இந்த 4 ராசிகளில் எந்த கிரகமும் நீச்சமாகாது. அதனால் இந்த இடத்துக்கு குரு வரும்பொழுது பூரண சுப பலனை கொடுப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் குரு கும்பத்திலிருந்து தொடங்கும் இந்த வருடம் எல்லோருக்கும் மிகச்சிறந்த வருடமாக அமையும், அனைத்து மங்கள நிகழ்ச்சிகளும் அவரவர் இல்லங்களில் நிகழும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒருமுறை புத்தாண்டு வாழ்த்தை தெரிவித்து நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம். ஜுஷ்டோ வாசோ பூயா சஞ்சுஷ்டோ வாசஸ்பதயே தேவி வாக் யத் வாசோ மதுமத் தஸ்மின் மாதா ஸ்வாஹா சரஸ்வத்யை ப்ரணோ யச்ச புவஸ்பதே தனதா அசினஸ்துவம் ப்ரணோ யச்சத் பர்யமா ப்ரபகஃ ப்ரபிருஹஸ்பதிஹி ப்ரதேவா ப்ரோத சோனுருதா ப்ரவாக் தேவி ததாது நஹ ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம் ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் சந்திரசேகரம் சதாபாலரூபாபி விக்னாத்ரிஹந்த்ரி
महादंति वत्रापि पञ्चास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः कृतान्तस्य दूतेषु चण्डेषु कोपात् दहच्छिन्धि बिन्धीति मां तर्जयत्सु मयूरं समारुह्य माभिरिति त्वं पुरःशक्तिपाणिर्ममायाति शीघ्रम् सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मद् आचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि बुधान्वहम् राकाचन्द्रसमानकान्तिवदनानाकाधिराजस्तुत मूकानामपि कुर्वती सुरधुनी नीकाशवाग्वैभवम् श्रीकाञ्चीनगरी विहाररसिका शोकापहन्त्री सदा एका पुण्यपरम्परा पशुपते राकारिणी राजते चन्द्रापीडां चतुरवदनां चञ्चलापाङ्गलीलां कुन्दस्मेरां कुचभरनतां कुन्दलोद्धूतभृङ्गां मारारातेर्मदनशिखिलं मांसलं दीपयन्तीं कामाक्षीं तां कविकुलगिरां कल्पवल्लीमुपासे भूतनाथदया सिन्धो सर्वभूतदयापर रक्ष रक्ष महाबाहो शास्त्रे तुभ्यं नमो नमः असाध्यसाधकस्वामिन् असाध्यं तव किं वद श्रीरामदूतकृपा सिन्धो मत्कार्यं साधय प्रभो श्रीमहादेवजी नमः श्रीमद्राजराजेश्वरजी नमः अस्मद् आचार्यवर्येभ्यो नमः श्रीगुरुभ्यो नमः नमः पार्वतीपतये हर हर महादेव गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द श्री आञ्जनेयस्वामिनः जय भारत देशத்துல எத்தனையோ அனுஷ்டானம் இருந்துட்டு இருக்கு விநாயக சதுர்த்தி ரிஷி பஞ்சமி சுக்ல ஷஷ்டி ரதசப்தமி கிருஷ்ண ஜென்மாஷ்டமி ஸ்ரீராம நவமி விஜயதசமி வைகுண்ட ஏகாதசி பிருந்தாவன துவாதசி பிரதோஷங்கள் நவராத்திரி சிவராத்திரி இப்படியாக வைபவங்கள் இப்படி எத்தனையோ வைபவங்கள் இருந்துருக்கு கிரகக்ஷேமார்த்தம் லோகக்ஷேமார்த்தம் ரெண்டு விதமான பூஜை பற்றி நம்ம பேசிட்டு இருந்திருக்கோம் ஒன்று புராணோக்தமான பூஜைகள் இன்னொன்று வேதோக்த பூஜைகள் இப்போ சொன்ன திதி பூஜையெல்லாம் புராணோக்தங்கள் மாதாபிதா ஸ்ராத்தங்கள் யாக யஜ்யங்கள் பெரியவாருடைய அந்திய சம்ஸ்காரங்கள் இதெல்லாம் வந்து வேதோக்த பூஜைகள் வேதோக்த பூஜையோ புராணோக்த பூஜையோ எந்த பூஜையாக இருந்தாலுமே அதுக்கு இன்னைக்கு பண்ணணும் இந்த திதி இந்த நட்சத்திரம் இந்த வாரம்னு சொல்லக்கூடிய ஒரே கிரந்தம் பஞ்சாங்கம் தான் பஞ்சாங்க அடிப்படையில் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் ரொம்ப எல்லாருக்கும் தெரியும் எந்த பூஜையாக இருந்தாலும் முதல்ல எடுத்துன்னு போகிறது என்ன சாஷ்டர் எடுத்துன்னு போகிறதோ பஞ்சாங்கத்தை எடுத்துகிட்டு இருப்பார் பார்த்துட்டு இருக்கோம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் அது அந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிறது பலவிதமான தேவதையை உள்கொண்டு இருந்துட்டு இருக்குது ஷஷ்டி சம்வத்சர அயனத்வய ரிதுஷட்க துவாதச மாச பக்ஷத்வய திதி வார நக்ஷத்திர லக்ன யோக அதிகரண தேவதானாம்னு சொல்லுவோம் நாங்கள் சொல்லும்போது எல்லா திதிக்கும் ஒரு தேவதை எல்லா நட்சத்திரத்துக்கும் ஒரு தேவதை எல்லா வாரத்துக்கும் ஒரு தேவதை எல்லா ரிதுக்கள் எல்லா வருஷங்கள் எல்லாத்துக்கும் தேவதை அந்தந்த தேவதையை அனுசரித்து கர்மாக்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம் இதில் அநேகமாக புராணோக்த பூஜைகள்லாம் பண்ணுறது நட்சத்திர அனுசாரம் மாதாபிதா காரியம் பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா திதி அனுசாரம் எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான் அது இருக்கும்போது நட்சத்திரம் போயாச்சுன்னா கோத்திரம்னு பொதுவாக சொல்கிற வழக்கம் உண்டு இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் பஞ்சாங்கம் தான் இந்த பஞ்சாங்கம்ன்றது ஒன்று இல்லாதக்கு ஒன்றும் பண்ண முடியாது
அந்த பஞ்சாங்கத்துல அந்த பஞ்சாங்கத்தை முறைப்படியாக இன்றைய தினம் பூஜை எல்லாம் பண்ணி எல்லா தேவதையும் அந்த பஞ்சாங்கத்துல பூஜை பண்ணி அதுக்கு உபசாரம் பண்ணி தூபம் தீபம் நைவேத்தியம் அதெல்லாம் காமிச்சு தீபாராதனை பண்ணி அந்த பஞ்சாங்கத்தை ஒரு புஸ்தகம் மட்டும் பார்க்காதுக்கு எல்லா தேவதையும் அந்தர்கதமா உள்ள ஒரு வஸ்து அப்படின்னு பார்க்கணுங்கிறது தான் தர்மசாஸ்திரத்தினுடைய ஆர்டர். பஞ்சாம்னா பஞ்சாங்கம்னா அதுக்கு ஒரு கௌரவம் கொடுத்தாணும். எல்லா புஸ்தகத்தோட சேர்த்து வைக்க முடியாது. ஆத்துல கோவில்ல இருக்கிற மாதிரி ஆத்துல பூஜையில ஒரு ஆணி அடிச்சு அழகாத அட்டையெல்லாம் போட்டு சந்திரகுங்கம் போட்டு ஒரு பிள்ளையார் போட்டோவையோ முருகன் போட்டோயோ அதை ஒட்டி தினம் நமஸ்காரம் பண்ணி தான் எடுத்துப்பாங்க. அந்த பஞ்சாங்கத்தை இன்றைய தினம் பூஜை பண்ணி அவா கிருபையோட எடுத்துண்டு ஆத்துல வரக்கூடிய விஷயங்கள்லாம் அதை பார்த்து பண்ணும் போதுதான் அந்த பூஜைக்கு பலப்பிராப்தி உண்டுங்கிறது சாஸ்திரங்கள். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாத நான் சொல்ல வரல, பகிர்ந்துக்கிறோட தான். நான் இங்கே உட்காந்துருக்கேன், நீங்க இங்கே உட்காந்துருக்கேன், அதனால வந்து எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சு பார்த்தா தெரிஞ்சதை பகிர்ந்துக்கிறோம். நான் சொல்ல நீங்க கேட்கல அப்படின்னு அப்படி நினைச்சிக்கவே இல்லை. இப்போ எல்லாருக்கும் எல்லாம் பெரியவா, எல்லாம் பார்த்தவா, எல்லாம் வயசுவி, எல்லாம் பெரிய மனுஷா இந்த விஷயங்கள்ல, சாஸ்திர விஷயங்கள்ல. ஆக இன்றைக்கு தினம் அந்த பூஜை பண்ணாதைக்கு அதை பார்க்கறது, பூஜை பண்ணிட்டு பார்த்தாச்சுன்னா பலன் ஜாஸ்திங்கிறா. பூஜை பண்ணாம இருந்து பார்த்தாலும் பலன் உண்டு. ஏன்னா தெரியாம பண்றது தானே. இப்ப சொல்லியா சொல்லியோ இன்னிலேருந்து நம்ம பங்கஞ்சாங்கத்தை பார்க்கற விதம் வேற மாதிரி இருந்துருக்கும். இது என் கருத்து இல்லையே, சாஸ்திரத்தினுடைய சம்மதம் தானே அது. ஆக பஞ்சாங்கத்தை இன்றைய தினம், இன்றைய தினம் புது நூதன வருஷத்தன்னைக்கு கார்த்தால பஞ்சாங்கத்தை பத்தி அதை என்ன அடங்கி இருக்கு, யார் ராஜா யார் மந்திரி அதைங்கள்லாம் காதல வாங்கிட்டு இன்றைய வருஷம் எப்படி அமைஞ்சிருக்கு அதெல்லாம் கேட்டுட்டு அதெல்லாம் வந்து காதல வாங்கிண்டு உள் வாங்கிண்டு பஞ்சாங்கத்தில் லட்சம் விஷயங்கள் இருக்கு. என்ன தெரிஞ்சுங்கோ, குரு ராஜா மந்திரி சசியாதிபதி மேகாதிபதி அர்க்காதிபதி நிறைய வரப்போறது. இப்போ பஞ்சாங்கத்தில் உள்ள எல்லா விதமான வார்த்தைக்கும் எல்லாருக்கும் அர்த்தம் பண்ண முடியாது ஒரு சமாச்சாரம். இது ஜோசிய ரீதியோ இல்லையோ, ஜோசியம் பெரிய ஓஷன் ஆச்சே, ஜோசியம் பெரிய சமுத்திரம் ஆச்சு, அது அர்த்தம் பண்ண முடியாது. ஆனா இந்த பஞ்சாங்கத்தை உருவிட்டு வாங்கிட்டு கண்ணில் ஒத்திண்டு என்னெல்லாம் போட்டிருக்கோ அப்படியே படிச்சாலே போறோம், படிச்சு உள் வாங்கிண்டா போறோம், என்ன அர்த்தம் என்ன பொருள் என்ன பாவங்கிறத அப்புறம் நம்ம அப்பப்போ போறதே பார்த்து தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சுட்டு தான் பண்றதுங்கிறது சில விஷயங்கள், சில விஷயங்கள்லாம் வந்து பஞ்சாங்க பட்டனம், பஞ்சாங்க பட்டன சிரவணம். அன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம் சில விஷயங்கள்லாம் சிரவணம் பண்ணினா மட்டுமே க்ஷேமம் நமக்கு. வேத மந்திரம் மாதிரி ராமாயணம் இருக்கு, பாகவதம் இருக்கு, எல்லாம் சம்ஸ்கிருதங்கள். ராமாயண சிரவண யஜ்யம்னு போடுற, சிரவண ராமாயண படன யஜ்யம் போடுறது இல்லை. சரியா பார்த்தேன்னாக்க படிக்கிறத காட்டிலும் கேட்கிறோமே அதான் பலன் ஜாஸ்தியும் சொல்றது சாஸ்திரங்கள்ல. ஸ்ரீ பாகவத சிரவண யஜ்யம், பாகவத லேகன யஜ்யம் எல்லாம் வருது. ஆனா எங்கேயாவது ராமாயண பாகவதன படன யஜ்யம் வரவே இல்லை. ராமாயணஸ்ய சிரவணாது துஷ்யந்தி பிதரஸ்ததா. ராமாயணத்துல கேட்டாக்க பிதர்கள்லாம் திருப்தி ஆறான்னு வால்மீகி ராமாயணம். ஆக சில விஷயத்துக்கு நமக்கு அர்த்தம் தெரியும், சில இதுக்கு தெரியாது. இருந்தாலும் இன்றைய தின கௌரவம், ஒருத்தர் உட்காந்து ஒருத்தர் வாசிக்கணும், அதை ஒருத்தர் கேட்கணும், கேட்டால் பலன் உண்டுங்கிறது உத்தேசம் பண்ணி ஸ்ரீவத்ஸ க்ஷேத்திரத்தில் ரொம்ப அற்புதமான அருமையான ஒரு லெவலில் எல்லாம் நல்லா நடந்துட்டுருக்கு. ஒன்று ஒன்றும் ரொம்ப அத்தியுத்தம் நடந்துட்டுருக்கு. இது நம்மளாம் பண்ண புண்ணியம் சொன்னால் மிகையாகாது. இன்றைய வருஷம் வந்து பிளவங்கிற வருஷம், பலவங்கிற வார்த்தைக்கு தாண்டுதல்னு பேர். கஷ்டத்தை தாண்டுதல், துக்கத்தை தாண்டுதல், வியாதியை தாண்டது, சிரமத்தை தாண்டது, பிரச்சனையை தாண்டது, ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு பேர் உண்டு, அதுக்கு அர்த்தம் உண்டு. பலவாங்கிற வருஷத்துக்கு தாண்டதுன்னு பேர், கஷ்டங்கள்லாம் தாண்டி சௌக்கியத்தை அனுபவிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை உடைய வருஷம் பலவங்கிற வருஷம். அந்த வருஷத்தில் சொல்லும் போது என்ன சொல்ற, இன்றைய வருஷம் ஆரம்பிக்கும் போது என்ன திதி என்ன நட்சத்திரம்
என்ன வாரம், என்ன யோகம், என்ன கரணம்ங்கிறது ஆரம்பின்னு சொல்றா. முதல்ல முதல் முதல் சொல்லும் போது இதுதான் சரியா பார்த்தா பஞ்சாங்க படனம்ங்கிறது இது ஒன்றுதான். இதை வச்சுதான் பாக்கியெல்லாம் கூட வரப்போறதும் பெரியவாள்லாம். அதுல சித்திர மாசம் சாலிவாகன சகாப்தம் 1943 வருஷம் கலி சகாப்தம் வந்து கலி வருஷம் 5122 வருஷம் நடந்துருக்கு. இப்போ இன்னும் 400,000 வருஷம் மேல பாக்கி இருந்துருக்கு. பசலி அப்படிங்கிற சம்வத்சரம் 1430வது வருஷம் தாண்டி இருக்கு. கொல்லம் ஆண்டு அப்படின்னு ஒரு கணக்கு முக்காசி பார்த்தோம்னா பாண்டிய நாட்டில் தான் இதை அனுசரிச்சுருக்கா கொல்லம் ஆண்டுங்கிற ஒரு விஷயத்தை. அதில் 1196வது வருஷம் 1100 சொல்லுவா நான் பார்த்துருக்கேன் இங்கே திருநெல்வேலி சம்பிரதாயத்தில். 1196வது வருஷம் ஹிஜ்ரிங்கிற வருஷம் அவளுடைய வருஷம் அது. 1442வது வருஷம் உத்தராயணம் வசந்த ருது சித்திர மாசம் வைகாசி மாசம் ஏப்ரல் மாசம் அண்டு மே மாசம் புதன்கிழமை த்விதீய இன்னைக்கு 15 நாள் இருந்துருக்கு. பரணி நட்சத்திரம் 27 நாழி பிரீத்தி யோகம் கௌலவ கரணம் உத்தம மனுங்கிற ஒரு ஒரு பிதிரு தினமான தினம். ஏன்னா நம்ம தர்ப்பணம் பண்ணுற மூலியம் தர்ப்பணம்ங்கிறது பார்த்தீங்கனாக்க அமாவாசை மட்டும் இல்லை மாசப்பருவம் மட்டும் இல்லை, அதை தவிர தர்ப்பண தினம் நிறைய இருந்துருக்கு நமக்கு. ஷண்ணவதியின் பேர் 96 சப்த தர்ப்பண தினம் ஷண்ணவதியில் இன்றைய ஒரு தர்ப்பண தினம் அன்னைக்கு உத்தம மனுங்கிற ஒரு பிதிரு தினமான தர்ப்பண தினம். விருத்தியார்க்கம் இன்றைய தினம் எல்லாம் போட்டிருக்கா, எல்லாம் போட்டுட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் எழுதியிருக்கா இன்றைய தினத்தில் பண்ண வேண்டிய காரியத்தில். நிம்ப குசும பக்ஷணம், நிம்பம்ங்கிற வார்த்தைக்கு வேம்புன்னு பேர், வேப்ப மரம். இந்த நிம்பம்ங்கிற வார்த்தை தான் நாங்கள்லாம் ஆர்த்தில் லிம்பு அப்படிம்பாத. நிம்பம்ங்கிற வார்த்தை தான் நீமுன் ஆயிருக்கு சொல்லுவா மகாபிரிவா இங்கிலீஷில் வேம்புக்கு. நிம்ப குசும பக்ஷணம் இன்றைய தினம் எல்லாரும் ஆற்றுல வேப்பம்பூ வந்து எடுத்துட்டாகணும். வேப்பம்பூ கசப்பு, மாங்காய் வந்து புளிப்பு, கொஞ்சம் வெல்லம், கொஞ்சம் மிளகாய் இதெல்லாம் போட்டு பச்சடி பண்ணுவாள். அவசியம் பண்ணியாகணும், பண்ண வேண்டிய அவசியம். இதை பண்ணியாச்சுனாக்க இந்த வருஷம் பூரா புளிப்பு செய்தியோ இறப்பு செய்தியோ கசப்பான செய்தியோ எது வந்தாலும் நம்மளை ஒன்றும் பாதிக்காது, பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முதல்ல பாருங்கோ. இதில் வந்து திதிப்பு எழுதலை, உரைப்பு எழுதலை, பாக்கி எழுதலை, கசவு மாத்திரம் எழுதியிருக்கா நிம்ப உதவபக்ஷணம். ஏன்னா நிம்பங்கிற ஒரு வார்த்தைக்கு இன்னொரு பொருள் உண்டு. வேம்புங்கிறத வந்து அம்பாள் சுரூபம். வேப்பமரம் ஊர் பார்த்தீங்கன்னா மகாமாரி காளி இதெல்லாம் வேப்பரத்தில் இருந்துட்டு இருக்காளாம், அவா கிருபையினாலேயும் இதெல்லாம் வராது. ஒன்றும் வேம்புங்கிறது ஹெர்பலில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருள், அது வியாதி நிவர்த்தியான ஒரு பொருள் அது வேம்புங்கிறது. எல்லா ஊர்லேயும் எத்தனையோ க்ஷேத்திரம் இருந்துருக்கு உலகத்தில், இதில் தமிழ்நாட்டில் எல்லா க்ஷேத்திரத்துலேயும் ஒரு ஸ்தல விருட்சம் உண்டு. திருநள்ளாறில் போலாக்க ஸ்தல விருட்சம் வந்து தர்பாரண்யம், தர்பதா ஸ்தல விருட்சம். இங்கே எல்லா ஊர்லேயும் ஸ்தல விருட்சம் உண்டு. வைத்தியநாத சுவாமியாக உள்ள வைத்தியசங்க கோவில் இருக்க அங்கே ஸ்தல விருட்சம் வந்து வேம்பு தான், வேப்ப மரம் தான். காரணம் எல்லா வியாதியும் போகக்கூடிய சுவாமி வைத்தியநாத சுவாமி. அவர் எடுத்துட்ட விருட்சம் வந்து வேம்பு விருட்சம், வேப்பத்தை எடுத்துகிட்டு இருக்காரா. அந்த மாதிரி வேம்புக்கு வந்து அத்தனை ஒரு மகத்துவம் இருக்கிறதுனால இன்றைய தினம் நிம்ப குசோபக்ஷணம் அவசியம் எடுத்துனாகணுங்கிற சமாச்சாரத்தை பெரியவாள்லாம் சொல்லுவா. தமிழ் வருஷப்பிறப்பு கார்த்தால ஏந்தின உடனே நம்ம தினம் தினம் பஞ்சாங்கத்தை பார்த்தாகணும், ஏந்திருக்கணும், கையை கரதரிசனம் பண்ணணும், மூஞ்சி அலம்பிக்கணும், பல் தேய்க்கணும், வாய்க்கு பிடிக்கணும், போஷிச்சுண்டு கை கால் அலம்பிட்டு முதல்ல பண்ண வேண்டிய காரியம் பஞ்சாங்க படணும். பஞ்சாங்கத்தை நம்ம முதல்ல அவசியம் வாசிச்சாகணும். பஞ்சாங்க வாசிக்கும் போதும் இன்னைக்கு என்ன கிழமை, இன்னைக்கு புதன்கிழமை, த்விதீய திதி, நட்சத்திரம் பரணி இப்படின்னு வாசிக்கும் போதும் ஒவ்வொரு திதியும் நட்சத்திரத்தையும் பாரத்தையும்
சொல்லிட்டு இருக்கோம். சொல்லும் போது அது போது நாம சங்கீர்த்தன மாதிரிங்கிற மகாபிரிவா. நான் சொன்னேன் இல்லையா, எல்லா நட்சத்திரத்துக்கும் எல்லா திதிக்கும் எல்லா வாரத்துக்கும் ஒரு தேவதை உண்டு. திதியை சொல்லும் போதோ நட்சத்திரத்தை வாசிக்கும் போதோ கிழமை வாசிக்கும் போதோ அந்த திதி நட்சத்திரத்துக்கு என்ன தேவதையோ அந்த தேவதையை நம்ம பரோட்சமா உபாசிக்கிறோம் வாக்குன்னு சொல்றது மூலமாக. கிருத்திகா நட்சத்திரம் அக்னிர் தேவதா, ரோஹிணி நட்சத்திரம் பிரஜாபதிர் தேவதா, பபரணி நட்சத்திரம் யமோ தேவதா, ஆர்திரா நட்சத்திரகம் ருத்ரோ தேவதா, இப்படியாக பார்த்தீங்கன்னாக்க 27 நட்சத்திரம் பூரா தேவதை வந்துட்டு இருக்குதுல. அந்தந்த நட்சத்திரம் அந்தந்த தேவதை அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கிருபை பண்றதுன்னு ஒரு, எப்படி இந்த ராசிக்குன்னு ஒரு தேவதை வந்து ஒரு பூஜை பண்ணக்கூடிய சுவாமி கிடைக்கிறாரோ, வாரத்து கிடைக்கிறாரோ, அதே அல்ல இந்த தசைகள் படிக்கும் போது கேது தசைக்கு தேவதை வந்து கணபதியும்பா நீங்க சொல்லுவேன் இல்லைங்க, கேதுக்கு தேவதை யார், கணபதி தானே. இப்படியாக வரா மாதிரி எல்லா திதி எல்லா நட்சத்திரம் எல்லா வாரம் எல்லாத்துக்கும் ஒரு தேவதை வருது இல்லையா, அதை வாசிக்கும் போது அந்த தேவதையை நம்ம சொல்றோம். சொல்லும் போது அன்றைய தினம் பூரா அந்த தேவதா கிருபையினால நமக்கு சௌக்கியம் வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஜோசியங்கள்லாம் குறிப்பிடுறோம். ஆக பஞ்சாங்க படத்தில் வாசிக்கும் போது என்னெல்லாம் கிடைக்கிறதுங்கிற சாஸ்திரங்கள்ல ரொம்ப வசதியா பேசுற, திதேஷ ஸ்ரீகரம் புரோக்தம், வாராது ஆயுஷ்ய வர்தனம், நட்சத்திராது ஹரதே பாபம், ரோகாது யோகாது ரோக விநாசனம், கரணாது காலசித்தின்ச பஞ்சாங்கம் பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை வாசிக்கும் போது ஸ்ரீகரம் புரோக்தம், ஸ்திதியை வாசிக்கும் போது அவளுக்கு லக்ஷ்மி மகாலட்சுமி வந்து அனுகிரகம் பண்றாள். அவளை அனுகிரகங்கிற வார்த்தைக்கு பல அர்த்தம் உண்டு. திதியை வாசிட்டு வாசல் பார்க்கப்படாது, மணியாற்ற வர்த்தனம் பார்க்கப்படாது. என்ன இன்றைக்கு இன்றைக்கு வாசிக்கிறதுனால அது பலன் இருக்கோலையோ, என்னைக்காவது ஒரு நாள் வந்து இந்த துட்டு வந்து சேருமா இருக்கும். ஸ்ரீங்கிற வார்த்தை சொல்றா, வேற சொல்லல, ஸ்ரீங்கிற வார்த்தைக்கு இந்த பணத்துக்கு பல பேர் உண்டு. வித்தம் வித்தி தனம் ஐஸ்வர்யம் வசு எல்லாம் பணத்தோட பேரு தான், எல்லாம் பணத்தினுடைய பேரு தான். வித்தின்னா இன்னைக்கு இருந்துருக்கே அதுக்கு வித்தின்னு பேரு, வித்தம்னா நேற்று சம்பாதிச்சு வச்சிருக்கோமே அதுக்கு வித்தம்னு பேரு, தனங்கிற வார்த்தைக்கு அவுட்ஸ்டாண்டிங் தனம்னு பேரு. இப்படியா பேர் மாறி எல்லாம் ஒரே பணம் தான், வெவ்வேறு பேரு. ஸ்ரீக்கு என்ன பணம் தெரியுமா, ஸ்ரீயம் வாசய மே குலே மாதரம் பத்ம மாலினீம் வேதம் பேசுறது. நல்ல ஒரு சத்சங்கத்தினுடைய பழக்க வழக்கங்கள், நல்ல ஒரு படிப்பு, முறையான ஒரு உத்தியோகம், அதுல சரியான வழியில் வரக்கூடிய சம்பாத்தியம், அதுக்கு ஸ்ரீன்னு பேரு. அதனால பணம்னு கேட்கல சொல்லும் போது சாஸ்திரத்தில் திதேஷ ஸ்ரீகரம் புரோக்தம் அப்படிங்கிற. அதனால பண்ணி வச்சாச்சுனாக்க எப்ப தேவையோ அப்ப நல்லா சமிருத்தியா இருக்கும் பொருள் தானே தவிர அன்னைக்கே அவரு அர்த்தம் கிடையாது. திதேஷ ஸ்ரீகரம் புரோக்தம் வாராது ஆயுஷ்ய வர்தனம், வார தேவதை இன்னைக்கு புதன் கிழமையோ இல்லையோ தேவதை வந்து விஷ்ணு தேவதை, இன்னைக்கு புதன் தேவதையான விஷ்ணு சொல்றதுனால அதை வாசிக்கிறதுனால வாராது ஆயுஷ்ய வர்தனம், தீர்காயுசான ஒரு நிலை கிடைக்கும். என்னது வியாதி இல்லாத நிலையின் அர்த்தம் அதுக்கு பரோட்சமா பார்த்தேன்னாக்க. ஆக திதியை வாசிக்கிறதுனால ஸ்ரீயும் வாரத்தை பேரை சொல்றதுனால ஆயுஷும் கிடைக்கிறதுங்கிற சாஸ்திரங்கள்ல ஆயுஷ் விருத்தினா என்ன, அதன் வழியா வியாதி இல்லாத வாழ்க்கைங்கிற வார்த்தைக்கு அந்தர்கதமா இருக்கு அந்த அர்த்தம் உள்ள புதுஞ்சு இருக்குது. ஆயுஷ வர்தனம் நட்சத்திராது ஹரதே பாபம், நீ நட்சத்திரம் வந்து இன்னைக்கு தேவதை என்ன பரணி நட்சத்திரம், இன்னைக்கு பரணி நட்சத்திரம் யமோ தேவதா, யமனை பூஜை பண்ணியாச்சுனாக்க என்ன உண்டோ அது கிடைக்கும்ங்கிறது சாஸ்திரங்கள்ல. யமனை பூஜை பண்ணாலும் தெரியும் போலியோ தீர்காயுஸ் கிடைக்கும், யமங்கிற வார்த்தையை பயப்படுற போலியோ, இது பயப்படுறது கிடையாது. உபநயனத்தில் ஒரு வனம் உண்டு, குழந்தைய பார்த்து என்ன பண்ணுவான், குழந்தைய பார்த்து பிதா இருக்கானே அக்னஜே பாபரிதாமி, ஹே அக்னே குமாரா உன்னை அக்னியில் கொடுத்துடுறேன், அக்னி ஒன்று பார்த்துக்கட்டும், ஹே அக்னே நீ பார்த்துக்கோ அவனே, குபேரன் யமன் அக்னி சோமன் இந்திரன் வருணன் இவாள் பாத்துக்கிறாளாம். மந்திரம் வேத மந்திரம் சொல்றது ஐயே, அது சொல்லும் போது இந்திராயத்வா அக்னயேத்வா சொல்லும் போது ஹே குமாரனே ஹே யமதேவதே யமாயுத் பாபரிதாமி
தர்மராஜா என் குழந்தைய வந்து நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க எம்மன்ட்ட ஒப்படைச்சா என்ன ஆகும்? பொதுவான கருத்துக்கு சாதாரண பார்வைக்கு அதுதான் இல்லை. எம்மன்ட்ட கொடுத்தாச்சுன்னாக்க 100 வயசு நன்னா இருந்துருப்பான் நான் குழந்தை. திருநண்ட சாவி தர மாதிரி அது மகாபிரிவா சொல்லுவேன். அவன்ட்ட கொடுத்த திருநண்ட சாவி கொடுத்தாங்க கெட்டு போவோம் பொருள் போகாதோலியும் அந்த மாதிரி பார்த்துக்கிறான். அங்கே அப்பேற்பட்ட யமன உபாசனை பண்றதுனால வாராது ஆயுஷ்ய வர்தனம் நக்ஷத்ராது ஹரதே பாபம். நக்ஷத்திரத்தை சொன்னதுனால அந்த தேவதையினால பாபங்கள்லாம் நிவர்த்தி ஆறுதுங்கிறது வேதம். அப்படி யமன நாங்க உபாத்தியம் பண்ணி வச்சுருப்போம். ருத்ரேகாதசின்னு ஒரு பிரயோகம் வரும், அதுல நிறைய பிரதட்சிண நமஸ்காரம் வந்துருக்கோம், பிரதட்சிணம் மாத்தி வந்துருக்கோம். சுத்தி வருவா நாங்க சொல்லுவோம் எல்லாருக்கும் ஒரு ஒரு சின்ன விஜயாபனம் வரவாடலாம் நமஸ்காரம் பண்ணுங்கோ வருங்கோ, இது கிழக்க பார்த்து பண்ணுங்கோ மேற்க பார்த்து வடக்க பார்த்து பண்ணுங்கோ, ஆனா தெற்க பார்த்து பண்ணாதேங்கோன்னு ஒரு வாக்கியம் எல்லாம் எல்லா வீதியும் சொல்ற வழக்கம் உண்டு. நானும் சொல்லிட்டு இருந்தேன் முன்னால, ஏன்னா தெற்குங்கிற வார்த்தையை ஏதோ கூடாது திக்குன்னு நினைச்சுருக்கோம் இல்லையா, அது இல்லை, அது ஒரு வழக்கம், நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். உள்ள அர்த்தம் பார்த்தேன்னா அது இல்லைங்கிறது புரியும். ஆரம்பத்தில் தெற்கு படாதுன்னு தான் ஆரம்பிக்கணும், அப்புறம் உள்ள போய் பார்த்து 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 அது அப்படி இல்லைங்கிறது அப்புறம் முடிஞ்சுக்கணும். இப்படி போய் தான் முடிஞ்சுக்கணும். நான் சொல்லுவேன் ஒரு தடவை வரவாடலாம் நமஸ்காரம் பண்ணுங்கோ, இப்படி கிழக்க பார்த்து பண்ணுங்கோ, இப்படி மேற்க பார்த்து பண்ணுங்கோ, வடக்க பார்த்து பண்ணுங்கோ, தெற்க பார்த்து பண்ணாதேங்க ஒரு முள்ள சொல்லுவேன். அதாவது உலகத்தை அந்த கௌரவத்தை அனுசரித்து சொல்லுவேன். நாங்கள் என்ன பண்ண காதில் வாங்க மாட்டா, திரும்ப உமா மகேஸ்வர நமஹான்னு இப்படி தெற்க பார்த்து விழுந்துருவேன். சில பேர்லாம் பண்ணாதுக்கோ அல்லப்படாது அப்படின்னு சொல்ற பத்தியெல்லாம் நான் சொல்ல மாட்டேங்க. சொல்றதா இருந்தாக்க நம்ம தனம் சொல்றோம் இல்லையா, யமா ய தர்ம ராஜாய மிருத்யவே சாந்தகாய ச, இது பண்ற போலியோ அது கூடாதுன்னா அந்த சந்தியாவந்திர மந்திரம் ஏன் வருமா? கூடாதுங்கிறது ஒரு பாவம். ஆத்துல வந்தான்னா பெரியவாள்லாம் வந்திருப்ப, வந்தோடனே அவள் அவள்கிட்ட சொல்லலாம், என்ன சொன்னாதான் நன்னா வளர்த்துருக்கான்னு தெரிஞ்சுப்பாள், அதுக்காக வேண்டி சொல்ற வழக்கம் தான், அது படாதுங்கிறது அர்த்தம் கிடையாது. ஆகவே நக்ஷத்ராது ஹரதே பாபம் யோகாது ரோக நிவாரணம். திதி வாரம் நக்ஷத்திரம் யோகம் கரணம் இது அஞ்சு சேர்ந்த பஞ்சாங்கம்னு பேரு. யோகத்தை சொல்றதுனால பாபங்கள் யோகாது ரோக நிவாரணம், ரோகம் போறதுன்னு இருக்கு. கரணாது காரிய சித்திஞ்ச, கரணங்கு தரணத்தை வாசிக்கிறதுனால என்னெல்லாம் அன்னைக்கு கிளம்புறது எதெல்லாம் காரியம் வச்சுருக்கோமோ எங்கெல்லாம் போறதா இருக்கமோ யாரையெல்லாம் பார்க்கறதா இருக்கமோ அவெல்லாம் பார்த்தா என்ன பல பிராப்தி உண்டோ அதெல்லாம் கிடைக்கிறது கிரணத்தினால. ஆகவே நம்ம தினப்படி பஞ்சாங்கத்தை தொட்டு கும்பிட்டு தினம் வாசிக்கணும் அப்படிங்கிற செய்தியோட இன்றைய தினத்தில் பிளவநாம சம்பத்சரம் அந்த வருஷத்துக்கு எல்லா வருஷமும் அந்த மினிஸ்ட்ரியில் ஆள் மாறுற மாதிரி எல்லாரும் மாறிட்டு இருக்கா. நமநாயக்கள் கிரகங்கள் 9 இந்த வருஷம் ராஜா இவர் மந்திரி இவர்னு இருக்கிற மாதிரி மாறிட்டு இருக்கா. இது மாறும்போது யார் ராஜாவா இருந்தா என்ன பண்ணுவாளோ லோகத்துல நாட்டுல அதே மாதிரி நவகிரகங்கள்லாம் ராஜா மந்திரியா இருந்துட்டு இருக்கு. இருக்கும்போது இந்த போன ஜென்மா போன வருஷம் வரைக்கும் பண்ண புண்ணிய பாபத்தை அனுசரிச்சு மக்கள் பண்ணக்கூடிய புண்ணிய பாபத்தை அனுசரிச்சு இந்த வருஷம் வந்து இந்த மினிஸ்ட்ரி அமையறதுங்கிறது சாஸ்திரங்கள் அமைஞ்சாச்சுனாக்க அவா அதை பண்ற என்ன சூரியனுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு சக்தி பகவான் சூரியன்ட்ட உண்டு. அது மாதிரி அங்காரகன் பூமியில் வரக்கூடிய சௌக்கியங்கள் லாபங்கள் அதில் வரக்கூடிய தனதானிய சமிருத்திகள் இதெல்லாம் வந்து தரக்கூடிய தேவதை பூமி, அது வந்து அங்காரகன். அவன் பூஜையினால அவன் உபாசனையினால அவன் கிருபையினால இது வரைக்கும் நடந்த விஷயத்தை வச்சுட்டு நமக்கு லாபமோ நஷ்டமோ கிடைக்க போறதுங்கிறது ஜோசியங்கள். சூரியன் வந்து ஆரோக்கியம், செவ்வாய் வந்து அங்காரகன் வந்து பூமிக்கு, சுக்கிரன் வந்து பணத்துக்கு அதிபதி. சுக்கிரனுடைய கிருபை இருந்தாலும் சொல்லியாச்சுனாக்க நாட்டுக்கும் கஷ்டம் வராது, பணத்தினால கஷ்டம் வீட்டுக்கும் வராது. அது நம்ம பண்ண என்ன பண்ணியிருக்கோம் ஜாதகம் எப்படி இருந்துருக்கு லோகரீத்தியா பெருசா என்ன நடந்திருக்கு இதெல்லாம் பார்த்துட்டு அமையுங்கிறது ஜோசியங்கள். சுக்கிரனால பணங்காசு சமிருத்தி, சந்திரனால சோமனால மனசாந்தி. எப்பவுமே கஷ்டம் இருந்தாலும் துக்கம் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் பிரச்சனை இருந்தாலும் எதையும் காமிக்காதக்கு சந்தோஷமா இருக்க பாருங்க. அது தரக்கூடிய தேவதை வந்து சந்திரன், மனசாந்திகரன் சொல்லும் மாதிரிக்காரன்னு பேர் சந்திரனுக்கு. சந்திரனால அது கிடைக்கிறது. புதன் தேவதையினால நன்னா படிக்கிறா, நல்ல படிப்புக்கு வித்யாதிபதி புதன் தானே,
உதன் கிருபையினால திரும்ப சொல்றேன், இதுவரைக்கும் நடந்த காரியங்கள் உதனுக்கு பிரீதியா பண்ண வேண்டியது பண்றது, பண்றது பண்ணாம இருந்தது, இதெல்லாம் லோகரி. நான் சொல்றது எல்லாமே லோகம் பூர பல பிராப்தி, இதுல நமக்கும் உண்டு அவ்வளவுதான். அதனால உதனுடைய கிருபையினால பசங்கள்லாம் நல்லா படிப்பு எஜுகேஷன் நல்லா வேலை வந்துடுறா அப்படின்னு இருக்கு இல்லையா. இல்ல படிக்க வைக்கிறது அம்மா அப்பாவுடைய டியூட்டி, படிக்கிறது வந்து அவதான் படிச்சாகணும். அது கிருப பண்ற மூர்த்தி வந்து புதன் தேவதை அப்படிங்கிற ஜோசியத்துல புதன் பிரகஸ்பதி தேவதை, நல்ல உத்தியோகம், நல்ல புத்திசக்தி, கல்யாணங்கள் வரக்கூடிய காரியங்கள், வம்சவிருத்தி, இது பிரகஸ்பதி கிருபை இருந்தா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுறது ஜோசியங்கள். பிரகஸ்பதி தீர்காயுஷ தரக்கூடிய தேவதை சனி பகவான். ஏன்னா சனிக்குதான் வந்து எல்லாத்தையும் லாங்கா பண்ணிட்டு இருப்பவர். லாங்கனா என்ன, நடக்கிறது ஸ்லோ, பேசுறது ஸ்லோ. எல்லாரும் எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் நாள், ஒரு மாசம், ரெண்டு மாசம், ஒரு வருஷம் இருந்துட்டு இருக்கோலையோ. சனி மாத்திரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் போயிட்டு இருக்கோலையோ. பாடுறதுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆயிட்டு இருக்கு இல்லையா. அது ஸ்லோவா போறதுனால தீர்காயுசா இருந்துருக்கான். தீர்காயுசு தரக்கூடிய ஒரே தேவத்தை பகவான் சனி பகவான் தான். அப்போ சனி பகவானால நல்ல தீர்காயுசு, ராகுவனால தொற்று வியாதி விஷபய நிவிருத்தி. விஷபயங்கள்லாம் வருது பார்த்தீங்களா, ராகு சரியா இல்லாம இருந்ததுன்னு சொன்னாக்க, வீடா இருந்தா வீட்டுக்கு, தனி மனுஷா இருந்தா தனி மனுஷாளுக்கு, ஊரா இருந்தா ஊருக்கு, உலகமா இருந்தா உலகத்துக்கு, ராகு மிஸ்பிளஸ் ஆயாச்சுனாக்க அங்க விஷபய நிவிருத்தி ரோகங்கள்லாம் வருதுங்கிறது ஜோசிய கூற்று. இப்ப நம்ம பார்க்கலாம் இப்போ இது எப்போதான் வரும் இல்லையா. இப்ப வந்துருக்கு பாருங்க, ரெண்டு வருஷம் ஆயிடுத்து, இப்போ இப்போ முடிய போகிறது, இன்னொரு நாலு மாதம் தான் பாக்கின்னு எதுக்கு டாக்டர் சொன்னார் இல்லையா. நல்லா செய்தி சொல்லியிருக்கார் அவர். ஏன்னா நம்ம நேரத்தை அனுபவிச்சுக்கணும், அனுபவிச்சுதான் தீர்க்க முடியும். அதை தீந்தாச்சுன்னா அப்புறம் வராதுன்னு இருக்கோ இல்லையோ, அதுதான் சந்தோஷம். ராகுனால விஷபய நிவர்த்தி, தொற்று வியாதி, அலர்ஜி இதெல்லாம் வராதுன்னு இருக்கு. ஒரு ஜாதகத்தில் ராகு நல்ல பிளேஸாக இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், ஒன்று பாம்பு கடிச்சா பாம்பு விஷம் ஏறாது, தேள் கொட்டினா தேள் விஷம் ஏறாது, அலர்ஜிங்கிறதே கிடையாது. எது வேணா சாப்பிடலாம், அங்கே வேணா போகலாம், எது வேணா இருக்கலாம், இங்கே ஒன்றும் வராதோ இல்லையோ. ராகு நல்லா இருந்தால் வராதுன்னு இருக்கு ஜோசிய சாஸ்திரத்தில். அதே ராகு மாறி போயாச்சுன்னாக்க குடிக்கிற பசும்பால் உனக்கு விஷமாயப்படுமா உனக்கு. நான் ஒரு ஆதிக்கு பேருந்தேன், ஒரு ஓடி வந்தவன் மாமா, இந்த மாமா பூஜை பண்ணிட்டு இருக்கா, ஓடி வந்தவன் தம்பி ஓடி வந்த, ஒரு பஞ்ச ஒரு கிண்ணத்தில் சந்திரன் இருந்தது, அதை எடுத்து ஓ தள்ளி வச்சாங்க. ஏன்னு கேட்டேன், சந்திரனை ஒத்துக்காது எங்கள் அண்ணாக்கு அப்படின்னுறவர். இட்டுக்க வேண்டாமே என்ன, இட்டுக்க வேண்டாம், பார்த்தாலே அரிக்குமா அவருக்கு, இதை பார்த்தாலே அரிக்குமா அவருக்கு. என்ன அர்த்தம் கேட்டாக்க, ராகுனுடைய ஜாதகத்தில் ராகு மாறி போயாச்சு இருந்தாக்க அமிர்தம் கூட விஷமாயிடுங்கிற சாஸ்திரங்களில். அந்த மாதிரி ராகு பலத்தினால மனுஷாளுக்கும் உலகத்துக்கும் வியாதி நிவர்த்தி ஆகிடும் அப்படிங்கிறதுனால, ஏதாவது சனி ரோகம் சொல்லியாச்சுன்னா பூஜை பண்ணுற மூர்த்தி ஒரே மூர்த்தி ராகு தான். நேராக பூஜை பண்ணுற மூர்த்தி யார், சர்ப்பம்னா அது அர்த்தகாயம் மகாவீரியம் சொல்கிற மூலியம் அப்பேற்பட்ட ராகு கிருபையினால அது நிவர்த்தியாருது. கேது ஞானகாரகன், திவ்ய ஞான பிராப்தி. அதான் கடைசியில் கிரகத்தில் கடைசியில் பேருக்கு பாருங்க. ஏன்னா எல்லா வரிசையாக எட்டு கிரகம் வந்து எட்டு கொடுத்துட்டுருக்கோ இல்லையோ, எட்டு கொடுத்தா கூட கடைசியில் இது ஏன் இருக்குது, அது ஏன் இல்லை, அது ஏன் வந்தது, இது ஏன் வரல, இது ஏன் ஆச்சு, அது ஏன் ஆகலை, இதெல்லாம் பண்ணு அது வரலையே, அதெல்லாம் பண்ணலையே அவளுக்கு அது வந்திருக்கு. எத்தனை யோசிக்கிறோம் நம்ம, யோசிச்சு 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 இதெல்லாம் யாரும் பண்ணுறதில்லை, தீதும் நன்றும் பிறர் தர வாராங்கிற எண்ணம் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லையான்னு புரிய வைக்க வேண்டாமா. அதனால தான் கணபதி வந்து கடைசியில் போட்டார் ஞானகாரகன். இதை உபாசியாச்சுனாக்க எல்லாமே எதுக்குன்னு நம்மளால் புரிய பண்ணப்போ. ஆமாம், அது புரியறதுக்குள்ள தேவதை வந்து கேது. ஆக எல்லா கிரகத்துக்கும் இருக்கிற மாதிரி, எல்லா வாரத்துக்கும் இருக்கிற மாதிரி அதை படித்தாச்சுன்னாக்க, அதை பார்த்தாச்சுன்னாக்க நமக்கு வியாதி நிவர்த்தி ஆறுது. எத்தனையோ இருக்குது, அன்றைக்கி சொன்னார் போங்க, அன்றைக்கி சீதரம் சொன்னார், விநாயகர் அகவல் இருக்குது, அவை நல்ல நல்ல அடியாரதுக்கு கோளறு பதிகம் இருக்கு. அவளுக்கு எது தெரியுமோ, இப்போ நம்ம வேதம் சொன்னோம் இல்லையா, நமக்கு நான் சொன்னோமே வேதம் படுத்தவா பிரமக்குரம் சொல்லலா, இல்லை சோகம் சொல்லலா, அவள் ஜபாக்கு சுபசங்காசு சோகம் இருந்துருக்கு, அப்புறம் அவை நல்ல நல்ல இருந்துருக்கு, எத்தனை இருக்கு கிரகத்தில் நமக்கு கட்டு கட்டி நம்ம கட்டு போடுறதுக்கு, நம்மளே அது கட்டு போட்டுருக்க கட்டுப்பட்டுருக்க இல்லையா, நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, நம்ம வந்து அதை கட்டுப்படுத்த முடியும் நினைச்சாக்க, உபாசனை பண்ணா பண்ண முடியுங்கிறதுனால தான். யாருக்கு எது தெரியும், ஒண்ணுமே தெரியாதா, இங்க நமக்கு இல்லையோ, சுத்தி சுத்தி வாங்க, அது உபாசனை தான். பூஜைங்கிறது வந்து இதுதான் கிடையாது, எல்லாமே உபாசனை தான். இந்த பெருக்கி துடைக்கிறவா, பூ கட்டுறவா, துணியை துவைக்கிறவா இல்லையா, அலைஞ்சி விடுறவா, பூஜை பண்றவா, விளக்கு ஏத்துறவா, வேலை சொல்றவா, வேலை சொல்லாதவா, நமக்கு தான் அந்த வித்தியாசம். அவ பார்வையில எல்லாம் ஒண்ணுதான்,
இதை முதல்ல பூஜை என்ன இப்படிதான் நினைச்சுக்கணும், இப்படிதான் பண்ணாதான் பூஜைங்கிறது கிடையாது. ஆகவே இதை பண்ணி ஆச்சா எல்லா க்ஷேமத்தையும் அடையிறோங்கிற நவகிரகத்தினுடைய பெருமையோட கலியுகம் ஆரம்பிச்சு 5,121 வருஷம் தான் ஆயிருக்கு. இன்னும் பாக்கி பார்த்தேன்னா சேஷகலி 4,26,878 வருஷம் பாக்கி இருக்கு. இப்போ 4,26,878 வருஷம் பாக்கி இருக்கு. என்ன சொல்றோம், கலி முத்தி போச்சு சொல்றமே, உத்தரதாவது கிட்டக்கே வரல. இன்னும் மனுஷன் 4,00,000 பாக்கி இருக்கணும். இங்கே அதனால நம்ம கவலைப்பட வேண்டாம். நடக்கட்டும். கொல்லம் ஆண்டு சொன்ன சொல்லியா செஞ்சு நமநாயக்கால் ராஜா வந்து செவ்வாய், மந்திரி வந்து செவ்வாய், சேனாதிபதி சந்திரன், சசியாதிபதி சுக்கரன், தானியாதிபதி குரு, அர்க்கமேகாதிபதி செவ்வாய், ரசாதிபதி சூரியன், நீரசாதிபதி சுக்கரன். ஆக இதெல்லாம் இதை பூஜை பண்ணி கிரகங்கள்லாம் பார்த்தேன்னா இதை பத்தி நிறைய பலன் சொல்ற. சூரியன் வந்து இப்ப ராஜாவா இருந்துருக்காருனாக்க என்ன பலன்கிறத, பலன் தற்பான பலன் ரெண்டும் வந்துட்டு இருக்கு. எல்லா கிரகத்துக்கும் எல்லா ரைட்டு தப்பு ரெண்டும் சேர்ந்தா வந்துட்டு இருக்கு. நமக்கு இந்த ஆராய்ச்சி தேவையில்லை. என்ன பண்றதுங்கிற, எப்படி இருந்தாலும் எது எப்படி இருந்தாலும் ஒன்று பண்ணிதான் நம்ம அதை ஜெயிக்க முடியும் லோகத்துக்கு. என்ன பண்ணலாம், சரணாகதி தான். பகவான் கீழே போய் ஆச்சுனாக்க எல்லாம் அவர் பார்த்துப்பார். அது மட்டும் இல்லை, எந்த கிரகம் தப்பா இருக்கோ கிரகத்தெல்லாம் நம்ம தபஸ்னால பூஜையெல்லாம் பண்ணி ஜெயிச்சு வெளியிலலாம் வர முடியாது. அது பெரிய மலை மாதிரி உள்ள சமாச்சாரம் கிரகத்தினுடைய அமைப்பு எல்லாம். நம்ம பூஜைகள்லாம் அதில் தபஸ்லாம் பண்ண முடியாது. நம்மள்ட்ட தபஸ் இல்லவும் இல்லை. நம்ம தபஸ் நம்மளை காவாத்திக்கலாம், அதான் பெருசே தவிர கிரகத்துக்கு கிரகங்கள்லாம் பண்ணக்கூடிய அந்த துஷ்கர்மாவை தபஸ்னாலேயோ ஜபத்தினாலேயோ ஹோமத்தினாலேயோ ஜெயிக்க முடியாதுன்னு புரிஞ்சுட்டு காலில் விழுந்துடணும். ஒரு சாந்தி பாடம் பேசுறது வேதத்தில், தச்சையோராவருணீமஹே காதுயம் யஜ்ஞாய காதுயம் யஜ்ஞபதயே தெய்வீ ஸ்வஸ்திரஸ்துனஹ ஸ்வஸ்திர் மானுஷேப்யஹ ஊர்த்வஞ்சி காது பேஷஜம் சன்னோ அஸ்து த்விபதே சஞ்சதுஷ்பதே. உயர்ந்த மந்திரம் அது, எல்லாரும் தெரிஞ்ச மந்திரம் தான் அது. வேதமோலியோ இதை சொன்னா போறோம் எல்லாம் சொச்சுமா இருந்துட்டு போவோம் சொல்லுவா மகாபரிவா. சன்னோ அஸ்து த்விபதே சஞ்சதுஷ்பதே, எல்லா விதமான விலங்குகள் பட்சிகள் மனுஷா எதெல்லாம் ஜீவராசி இருந்துருக்கோ எல்லாரையும் நீ காப்பாத்துன்னு ப்ரே பண்றது வேத மாதா ப்ரே பண்றது பகவான்கிட்ட. சன்னோ அஸ்து த்விபதே, இரண்டு கால் உள்ள பட்சிகள் மனுஷாள் இவாள நீ காப்பாத்து. மனுஷால் பேசவில்ல, ரெண்டு கால் எடுத்துட்டா, ரெண்டு கால் நாலு கால் தான் உண்டு. சன்னோ அஸ்து த்விபதே சஞ்சதுஷ்பதே, ரெண்டு கால் உள்ள பட்சிகள் ரெண்டு கால் உள்ள மனுஷாள் அவள சங்கர வார்த்தைக்கு சந்தோஷம் மங்களம் அமர்த்தல் வருது. ஸ்வஸ்ரேயசம் சிவம் பத்ரம் கல்யாணம் மங்களம் சுபம். சங்கர வார்த்தைக்கு சுபம்னு பேரு. சங்கரோதீதி சங்கர சுபத்தை பண்றனால சங்கரன் பேர் அவர் சுவாமிக்கு. அப்பேற்பட்ட சன்னோ அஸ்து த்விபதே நகா எங்களுக்கு சம் சுபம் கிடைக்கட்டும். அஸ்து த்விபதே, த்விபதேங்கிறது நம்மளாம் பக்ஷிகள். சஞ்சதுஷ்பதே மாடு ஆடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு கால், அவளுக்கும் க்ஷேமம் வரணுங்கிறது. இப்ப நம்ம 300 அர்த்தம் சேர்த்துக்கலாம். சன்னோ அஸ்து த்ரிபதே, வேகத்தில் வரல என்ன த்ரிபதம்னா என்ன ஆட்டோ ரிக்ஷா. சஞ்சதுஷ்பதே காரு லாரி எல்லாம் சேர்த்துக்கலாம். என்ன தப்பு கிடையாது, சஞ்சதுஷ்பதேங்கிற வார்த்தை வேதம் கார்லாம் சொல்லவே இல்லை. ஆடு மட்டும் தான் சொல்றதுக்கு. நம்ம காரில் போறோம் இல்லையா, நம்மளை காப்பாத்துறது யாரு, இப்படி காப்பாத்தப்பட்டு இருக்கோம். சஞ்சதுஷ்பதே சொன்ன மாதிரி அந்த பகவான் தான் நம்மளை காப்பாத்தின் இருக்கார் அப்படிங்கிற வார்த்தையோட தெரிவிச்சுண்டு அந்த மந்திரத்தை அடிக்கடி இதெல்லாம் பத்ரம் கர்ணே விஷ்ணு யாபதேவாஹ என் காதுகள் இருக்க நல்ல மந்திரத்தை கேட்கட்டும் அப்படி பிரார்த்தனை பண்றது. அப்பேற்பட்ட விஷயத்தோட உயர்ந்த ரீதியாக எல்லா ஜோசியத்தை பத்தி பெரியவா பேசிருக்க வேதம் பேசியிருக்கு. அப்பேற்பட்ட அந்த மனுஷத்தினுடைய ஆரம்பத்தில் ரெண்டு விஷயம் வாசிக்கணும். இன்றைய தினத்தை பத்தி படிக்கணும். மேகாதிபதி சசியாதிபதி அவளை பத்தி சொல்லி கேளுங்கிற. அதை தவிர இந்த மனுஷத்துக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருந்துருக்கும். புது வருஷம் பிறந்திருக்கு, எனக்கு எப்படி இருந்துருக்கும், என் ராசிக்கு நல்லா இருக்குமா லாபமா நஷ்டமா வியாதி வருமா வராதா அப்படிங்கிறது எல்லாருக்கும் எனக்கு உண்டு. எடுத்து முதல்ல வாங்குறது அதான் பார்ப்பேனா, தரது பார்த்துட்டு மேஷ ராசிக்கு என்ன போட்டுருக்கு பார்ப்பேனா. இங்கே சிலபோ வந்து திருப்தியாக இருக்கும், சிலபோ ஒன்று ஒழிச்சு வச்சுருவேன் சில சமயங்களில். அதை கூட சொல்லி வாசிங்கிற சாஸ்திரத்தில்
அது சொல்லும்போது கந்தாய பலன் ஒரு கணக்கு. அப்போ கந்தாய பலன் ஆதாய வரைய பலன் ரெண்டு விஷயம் வந்துருக்குதுல, அதெல்லாம் சொல்லி கேளுங்கோ அப்படிங்கிறார். அது சொல்லும்போது கந்தாய பலன் ஒன்று, அதில் நட்சத்திரத்தை வச்சு வருது. இந்த வருஷத்தை வந்து சித்திர வைகாசி ஆனி ஆடின்னு பிரிக்கிறார். ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை மாசி பங்குனி இப்படியாக நாலு மாதம் பிரித்து மூணு ஆக்கியிருக்கா. அந்த மூணு மாதத்துக்கு இந்த நட்சத்திரத்துக்கு இவாளுக்கு முதல் கணக்கில் இப்படி இருக்குங்கிற மாதிரி சொல்கிறார். அஸ்வதி 0-2-4, பரணி 3-0-2, கார்த்திகை 6-1-0, ரோஹிணி 1-2-3, மிருகசீரிஷம் 4-0-1, திருவாதிரை 7-1-4, புனர்பூசம் 2-2-2, பூசம் 5-0-0, ஆயில்யம் 0-1-3, மகம் 3-2-1, பூரம் 6-0-4, உத்தரம் 1-1-2, ஹஸ்தம் 4-2-0, சித்திரை 7-0-3, சுவாதி 2-1-1, விசாகம் 5-2-4, அனுஷம் 0-0-2, கேட்டை 3-1-0, மூலம் 6-2-3, பூராடம் 1-0-1, உத்தராடம் 4-1-1, திருபோணம் 7-2-2, அவிட்டம் 2-0-0, சதயம் 5-1-3, புரட்டாதி 0-2-1, உத்தரட்டாதி 3-0-4, ரேவதி 6-1-2. சித்திரை வைகாசி ஆனி ஆடி அதுங்கிறது முதல்ல சொன்னது முதல் நம்பர். ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை அது ரெண்டாவது சொன்னது. மார்கழி தை மாசி பங்குனி அதனால மூணாவது சொன்னது. முதல்ல சொன்னதுல ஒத்த படையாயிருக்கும் பட்சத்தில் முதல் ஒத்த படையா இருந்தது சொல்லியாச்சுனாக்க வியாதி, ரெண்டாவது இருந்தாக்க சூன்யம், ரெண்டாவது ரெட்டப்படியா இருந்ததுனாக்க ஒத்தப்படியா இருந்ததுனாக்க, மூன்றாவது சூன்யமா இருக்கும் பட்சத்தில் மூன்றிலும் நிஷ்பலன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பஞ்சாங்க ஆத்துல வச்சுருப்பேன், நீங்க ஆத்துல போய் தனியா பார்த்து அதை தெரிஞ்சுங்க. இதை தவிர ஆதாய விரய பலன் மேஷ விருஷிகம் ரிஷபதுலாம் மிதுனகன்னி கடகம் சிம்மம் தனுர்மீனம் மகர கும்பம் இப்படியாக எடுத்துட்டு இருக்கா. மேஷத்துக்கும் ரிஷிகத்துக்கும் ஒரே மாதிரி பலன் தான் எப்பவுமே. அதுல 8 ஆதாயம் 14 விரயம் மேஷ விருஷிக ராசிக்கு. 8 ரூபா வந்தா 14 ரூபா போறதுங்கிற மாதிரி பொது கணக்கு, அது அப்படி இல்லை. அது அப்புறம் சொல்லலாம். அது ரிஷபதுலாம் ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் 2 ரூபா வந்தா 8 ரூபா செலவு. ஏன்னா சாதாரண பார்க்கல இப்படிதான் அர்த்தம் பண்ணிப்பா, தெரியாதொழிய வாழ்க்கு 8 ரூபா வந்தா 8 ரூபா 2 ரூபா வந்தா 8 ரூபா போகாம பார்த்துட்டு இருப்பா, அது ரூபாய் மட்டும் பேசல இந்த இடத்துல. மிதுன கன்னி 5 ஆதாயம் 5 விரயம், கடகத்துக்கு 5 ஆதாயம் 11 விரயம், சிம்ம ராசிக்கு 2 ஆதாயம் 14 விரயம், கன்னியாரா தனுசு மீனத்துக்கு 11 ஆதாயம் 5 விரயம், மகர கும்பத்துக்கு 14 ஆதாயம் 14 விரயம். ஆதாயம் சொல்லக்கூடிய விஷயம் பணம் காசு மட்டும் இல்லை, சுகதுக்கங்கள் ஆரோக்கிய அனாரோக்கியங்கள் மனசாந்தி மனசாந்தி இல்லாதது பணம் எல்லாமே எல்லாம் சேர்ந்ததுதான் ஆதாயம்ங்கிறது. இது இல்லைங்கிற அப்புறம் விரயம்ங்கிறது எல்லாத்துக்கும் பொருந்தும். அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் மட்டும் இப்படி போட்டிருக்கோலையும், சின்ன ஒரு உதாரணத்துக்கு 8 ரூபா ஆதாயம் 14 ரூபா வயிறு போட்டிருக்கோலையோ 14 வரையம்ங்கிறது எப்படி தெரியுமோலையோ, போன வருஷம் வந்திருக்கும் போலையோ 15 ஆதாயம் 2 வரையம் இருக்கும் போலையோ பாக்கி 13 ரூபா பாக்கி இருக்கோலையோ செலவு அதுலேருந்து அப்படி அர்த்தம் வந்து இடத்துல போ, நஷ்டம்னு அர்த்தம் கிடையாது. எல்லாமே பேலன்ஸாக தான் வாழ்க்கையில் அமைஞ்சுருக்கும் சொல்றதுக்காக விஷயம் தான் சமாதானம். இது மாதிரி பிரமிக்க வேண்டாம், இது ஜாஸ்தி ஆச்சுன்னா அது கம்மி, இது இங்கே ஜாஸ்தி ஆச்சுன்னா அது கம்மி. நிறைய மழை பெஞ்சு தான் அந்த வருஷம் சொல்லியாச்சுனாக்கா இப்போ வெயில் ஜாஸ்தின்னு அர்த்தம், வெயில் கொளுத்துறதா மழை ஜாஸ்தின்னு அர்த்தம். அந்த கணக்கு வந்து எப்பவும் பேலன்ஸாக தான் இருந்துட்டுருக்கோங்கிற விஷயம் சொல்கிறது விஷயம்தான் ஆதாய விரயங்கள். இப்படியாக நல்ல நிறைய விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருக்கு.
ஆக நவக்கிரக தேவதா பிரதான நமக்கு நவக்கிரகத்தை பூஜை பண்ண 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 எல்லா க்ஷேமத்தை அடைஞ்சிருப்போம். நவக்கிரகம் மனுஷால் மட்டும் இல்லை, பகவானே ஆட்டி வச்சுருக்கு, உதா புருஷால் ஆட்டி வச்சுருக்கு. ஆக நவக்கிரகத்தை பற்றி சொல்லக்கூடிய விஷயம்தான் பஞ்சாங்கங்கள். அந்த பஞ்சாங்கத்தை தினம் தினம் நம்ம பூஜை பண்ணி ஒரு ஆசிரயிச்சு நமஸ்காரத்தை பண்ணி அதை பார்த்துட்டு இருந்தோம்னாக்க வருஷம் பூரா அந்த வாரம் பூரா உலகம் பூரா எல்லாம் சௌக்கியமாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற ஒரு விவரத்தை சொல்லிட்டு எல்லாருமே இங்கெல்லாம் ஜோசி மாஷ பார்த்தா ஜோசி கிளாஸ் நடந்துட்டுருக்கு. சீதாராம மாமா வந்து ஜோசியத்தில் நிறைய நிறைய பார்த்துருக்கார், எல்லாரும் தெரிஞ்சவா மாமா உட்காந்துருக்கார். அவர் வந்து சகரகலா வந்தவர். அவர் ரெண்டு வார்த்தை இந்த பஞ்சாங்கத்தை படுறதை பற்றியும் நவக்கிரகத்தை பற்றியும் உங்கள்கிட்ட உங்கள் சார்பாக சொல்லும்படியாக அவற்றை கேட்டுக்கிறேன். இந்த வருஷம் இந்த வருஷம் மழை வந்து மிதமான மழை பெய்யும். மழை நிறைய பெய்ய போறது, ரொம்ப ஜாஸ்தி பெய்யறது வந்து சமுத்திரத்தில், அப்புறம் கொஞ்சம் பெய்ய போறது வந்து மலையில பெய்ய போறது. பூமிக்கு எத்தனை தேவையோ அது மட்டும் பெய்யும். ஹிம்ச பண்ணாத அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி இல்லாதக்கு என்ன இருந்தா நம்ம காப்பாற்றப்படுவோமோ என்ன இருந்ததுன்னா நம்ம சுத்தமா இருந்துருப்போம் அந்த மழையை மட்டும் பெய்யுங்கிற மாதிரி ஒரு விசேஷ செய்தி. தானியங்கள்லாம் நிறைய விளையும், ஆனால் விலை ஜாஸ்தியாக இருக்கும். அங்கங்கே சில இடத்துல விலை ஜாஸ்தியாக இருக்கும், இருந்துட்டு சமிருத்தியாக இருந்துட்டு இருக்கும். அது கொஞ்சம் அதெல்லாம் நம்ம சரி பண்ண போகிறோம். அதை நம்ம பூஜை பண்ணி எல்லாம் சரி பண்ண போகிறோம். அதை பற்றி நான் பேசவே இல்லை. நான் அது இருந்துட்டு இருக்கோம். நம்ம பூஜையினால அனுஷ்டானத்தினால நம்ம ஜெயிச்சிருவோம். அதுலேருந்து நம்ம அது ஜெயிச்சாச்சுனா அப்புறம் அமைதி தானே. சந்தோஷம் கோபிகா ஜீவன ஸ்மரணம் மாமா. அது வந்து ஜோசி ரீதியா சொல்லும் போது நூறு நாலு மாசம் இருக்குங்கிற மாதிரி சொன்னார் இல்லையா, அதான் ஜோசியம் சொல்றது. நாலு மாசம் இருந்துட்டு இருக்கோம், நம்ம ஜாக்கிரதையா இருந்தோம்னாக்க அப்புறம் சுத்தமா வராத அளவுக்கு பாத்துக்கிற அளவுக்கு ஜோசியங்கள்லாம் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு இந்த வருஷத்துல, புலம வருஷத்துல. கோபிகா ஜீவன ஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா ருதூனாம் குசுமாகரஹ அப்படின்னு பகவத்கீதையில வந்து பகவான் சொல்லியிருக்கார். ருத்துக்களுக்குள்ள சிறந்த ருத்து வந்து வசந்த ருத்து. இதைத்தான் வந்து முதல் மாதமாக வச்சுருக்கோம். வருஷம் ஆரம்பம் வந்து குசுமாகரக வசந்த ருதுவில் ஆரம்பிக்கிறது. ஏன்னு கேட்டேன்னா குசும ஆகரக பூக்களின் கடல் அப்படிங்கிற வசந்த ருதுவில் எல்லா விதமான புஷ்பங்களும் கிடைக்கும், வேப்பம்பூவும் கிடைக்கும், மாம்பவம் இப்போ தான் வரும். அது அரவிந்தம் அசோகம் சூத்தம் ரோமல்லிகா நீலோத்பலஞ்ச பஞ்சேதே பஞ்சபானச சாயக்காகனு மன்மதனுடைய அந்த அஞ்சு பானங்களும் வந்து இந்த சமயத்தில் அதிகமாக இருக்குமா. அந்த வசந்த ருதத்தில் வந்து புஷ்பங்கள் நிறையா இருக்கிறதுனால எவ்வளோ புஷ்பங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு பலனை எதிர்பார்க்கலாம். நம்ம நிறையா புஷ்பம் இருந்தால் நிறையா காய் உண்டாகும், நிறையா காய் இருந்தால் நிறையா பலனும் உண்டாகும். அதனால் இதை வச்சுட்டு இந்த வருஷம் இவ்வளோ புஷ்பம் இருக்கு, இந்த வருஷம் எப்படி இருக்கு தீர்மானம் பண்ணுறதுக்காக வசந்த ருதம் வச்சுட்டு அந்த வருஷத்தோட பலனை சொல்கிறா அப்படி சொல்லியிருக்கு. அதுக்காக இது முதலாக வச்சுருக்காத இந்த புஷ்பங்கள் இப்போ நிறையா இருக்கும்னால தான் இது வந்து வசந்த நவராத்திரின் பேர். இந்த நவராத்திரி அம்பாளுக்கு ரொம்ப முக்கியமான நவராத்திரி. இது இந்த சமயத்தில் புஷ்பங்கள் நிறையா இருக்கிறதுனால ஊரில்னா மகமாயிக்கு வந்து இது பூச்சொரியல் பண்ணுவார். எல்லா புஷ்பம் கிடைக்கும், மல்லிகைப்பூ தாமரைப்பூ எல்லாம் வந்து நிறையா கிடைக்கிறது. இப்போ தான் பரிகாலத்தில் தாமரை கிடைக்காது, பங்குனி மாதம் கிடைக்காது, சித்திரை வந்தால் தானாக வந்துடும். இந்த வசந்த காலத்தில் தான் குயில் கூவும். வசந்த காலே சம்பராத்தே காக காக்கா பிக பிகா அந்த நேரம் வரும்போது குயில் கூவுற மாதம். இந்த ஒரு மாதம்தான் குயில் கூவுறத வந்து கேட்காதவா கிடையாது. அதனால்தான் வந்து ராமாயண வாசிப்பாளாம். ஏன்னா கூஜந்தம் ராமராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஷ்ய கவிதா சாகம் வந்தே வால்மீகி கோகிலம். வால்மீகிங்கிற குயில் வந்து அந்த ராமாயணத்தை வந்து கவிதைங்கிற கிளையில் உட்காந்து பாடுறதான். அதை அதனால்தான் இப்போ ராமாயணம் வாசிப்பா சரணவரத்தை வாசிக்கிற வழக்கம் உண்டு. அப்போ ஏற்பட்ட விசேஷமான நாள் இது. பஞ்சாங்கத்தில் சொல்லணும்னா இந்த வருஷத்துக்கு ராஜா யார் மந்திரி யார் சொல்கிறாளே இது எப்படி தீர்மானம் பண்ணுறா அப்படி கேட்டேன்னா தெலுங்கு வருஷ பிறப்பு என்ன கிழமையில் வர்றதோ அவர் ராஜா. நேற்றுக்கே செவ்வாய்க்கிழமை வந்தது இல்லையா, இந்த வருஷத்துக்கு ராஜா செவ்வாய். தமிழ் வருஷ பிறப்பு என்ன கிழமையில் வர்றதோ அவர் மந்திரி. இதுதான் கணக்கு. இன்றைக்கி வந்து புதன் வந்து தமிழ் வருஷ பிறப்பு, ஆனால் அவர் தான் இன்றைக்கி மந்திரி. இப்படி தான் வரும். ஒரு வருஷம் வந்து ராஜா சனி, மந்திரி வந்து சூரியனாக இருந்தார். அடுத்த வருஷம் வந்து மாறி இருந்தது, ராஜா சூரியன் மந்திரி சனி இருந்தது. அது மாதிரி வருதுண்டோ அப்பா பிள்ளைய ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருந்தார் அந்த இந்த கட்சிகள் மாதிரி.
அப்படியும் உண்டாருதோ அதனால வந்து தெலுங்கு வருஷம் பிறப்பு என்ன கடமையில் வருதோ அவர் அந்த வருஷத்துக்கு ராஜா, தமிழ் வருஷப்போ என்ன கடமையில் வருதோ அவர் வந்து மந்திரி. இது வந்து ஒரு சின்ன விஷயம். இது இருந்தாலும் நவகிரகங்கள் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கறதுனால இது நவகிரகங்கள் வந்து கொடுக்க நவா மூலம் தான் கொடுக்குறா. அவளை காரக்காள்னு பேர். நமக்கு கூட பிரம்ம விஷ்ணு மகேஸ்வரா இவா தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்குறா. ஆனால் இவா மூலம்தான் கொடுக்குறாவ. லக்ஷ்மி வந்து தனத்தை கொடுத்தாலும் கொடுக்குற வந்து குபேரன் சொல்வாள், அவர் மூலம்தான் வரும்னு சொல்வாள். அதே மாதிரி ஆயுஷ்காரகா ஆயுஷை கொடுக்குறவர், ஆரோக்கியகாரகா ஆரோக்கியத்தை கொடுக்குறவர் சூரியன். அதுக்கான அனுகிரகம் பின்னாடி கொடுக்குறவ யார்? அந்த பரமேஸ்வரன். இது மாதிரி அந்த இவாளை காரக்கால்னு பேர். இவாளெலாம் நமக்கு அனுகிரகம் பண்ணணும்னு என்ன பண்ணோம்னா அந்த உமையோடு சேர்ந்த அந்த பரமேஸ்வரன் மனசில் நினைக்கிறோம். வேயூர் தோழிவங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேலணந்தன் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பி ரெண்டு உடனே ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே சொல்கிற மாதிரி இந்த நவகிரகங்களும் வந்து எவன் மனசில் வந்து பார்வதியோடு சேர்ந்த பசுபதியான பரமேஸ்வரன் இருக்காரோ அவளுக்கு வந்து எந்த கிரகங்களும் எந்த பூதங்களும் எந்த பிசாச்சங்களும் வராதுன்னு அந்த 11 பாடல்களில் திருப்பி சொல்லிட்டே வர்றார். இந்த இதெல்லாம் வராதுன்னு சொல்கிறார். அவர் அசுரர்கள் இது பண்ண மாட்டார், சமண பூதர்களெலாம் வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காத. இந்த கோளர்பதிகமானது பரமாச்சாரியால் வந்து ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி அஷ்டகிரக செயற்கைன்னு வந்தது. 8 கிரகங்கள் ஒரே கோட்டில் வரைஞ்சு சொல்லிட்டு அப்போ ரொம்ப உற்பாதங்கள் வரைஞ்சு சொல்லிட்டு பரமேஸ்வரர் அப்போ வந்து பரமாச்சாரியால் சொல்லி எல்லா இடத்தையும் பிராபல்யம் பண்ண இது கோளர்பதிகம் எல்லாரும் சொல்லுங்கோ இதனால் எந்த விதமான பாதையும் உண்டாக சொன்னார். அப்பேற்பட்ட நவகிரகங்களையும் நமக்கு அனுகூலம் பண்ணுற கோளர் திருப்பதி ஏற்ற ஞான சம்பந்தர் வந்து கொடுத்துருக்கார் அவர். அப்போ ஏற்பட்ட இந்த நவகிரகங்களுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடச்சி நமக்கு வர வேண்டியதெல்லாம் வந்து சேரணும் இல்லையா, அது நவகிரகங்கள் மூலம் தான் வரும். ஆரோக்கியமாக இருந்தாலும் படிப்பாக இருந்தாலும் சரி, தனமாக இருந்தாலும் சரி, மன சந்தோஷமாக இருந்தாலும் சரி, பூர்வ பண்ணிய புண்ணிய பணமாக இருந்தாலும் சரி, ஆயு தீர்காயுசான சரி, ஞானமாக இருந்தாலும் இந்த நவகிரகங்கள் மூலம்தான் வரணும். அதனால் அவளோட அனுகிரகம் கிடைக்கணும்னு சொல்லி பூர்த்தி பண்ணிக்கிறேன். ஸ்வஸ்தி ப்ரஜாபிஹ் பரிபாலயந்தாம் மஹி மஹிஷாஹ கோப்ராஹ்மணேப்யஹ ஸ்வஸ்திரித்யா லோகாஹ ஸமஸ்தாஹ ஸுகினோ பவந்து. நான் சொன்ன மாதிரி எத்தனையோ பூஜைகள் மாசம் மாசம் வந்தாலும் முதல் பூஜை அவசியம் அனுஷ்டிக்க வேண்டிய பூஜை மாதாபிதா காரியங்கள், அது தர்ப்பணங்கள் தான். அதை விடாமல் பண்ணணும் சொல்கிற சாஸ்திரங்களில், வேலை சாஸ்திரங்களில் தர்ப்பணங்கள்லாம் பண்ணுற மாதிரி அது ஆற்றுல இப்போ மாமா பண்ணி வச்சுருக்கா எல்லாம் நீங்கள் வந்துட்டுருக்கேன் நீங்கள் வர முடியாதவாளுக்கு ஆற்றுலையே இருந்து பண்ணுற மாதிரி எல்லாரும் புஸ்தகங்களாம் போட்டுருக்கான், அங்கங்கே போட்டுருக்கான். மெட்ராஸில் ஒரு சாஸ்திர புஸ்தகம் போட்டிருக்கார், என்கிட்ட அமைச்சிருந்தவர், நான் பார்த்து நல்லா இருந்தது, நல்லாயிருக்கு. நான் சொன்னேன் ஸ்ரீவத்சத்தில் 100 பேர் வரப்போகிறாங்க கொடுத்தேன்னா ரொம்ப சந்தோஷம்னு அவசியம் பண்ணுறேன்னு கூறியில் வந்துட்டு வரலாம். எல்லாம் யாரோ சொல்லி போட்டு கொடுத்துட்டுருக்கா, இலவசமாக கொடுத்துட்டுருக்கா. அதில் தர்ப்பணங்கள், திதிவார நட்சத்திரங்கள் பண்ண வேண்டிய முறை, கூர்ச்சம் வச்சுக்க வேண்டிய முறை, அப்புறம் வந்து தர்ப்பணத்தில் மந்திரங்கள் ருக்வேதம் யஜுர்வேதம் சாமி வேதம் போதாயனம் ஆசுலாயனம்ங்கிற மாதிரி எல்லாத்தையும் போட்டு ரொம்ப போல்டு லெட்டரில் தமிழில் கொடுத்துருக்கார் அவர். எல்லா வசதியும் வாங்கி வந்தோம், நான் 200 கேட்டிருக்கேன் இங்கே எல்லாேருக்கும் ஃப்ரீயாக கொடுக்குற ஆசீர்வாதத்துக்கு கொடுக்க சமாதானம் தான். நீங்கள் எல்லாம் வாங்கி வந்தோம், நீங்கள் எல்லாரும் ஒன்று ஒன்று வாங்கிக்கோ. வராதவள்ள என்கிட்ட சொல்லுங்க, நான் அதுக்கு ஒன்று கொடுத்துட்றேன். இங்கே என் தம்பி தான் போட்டுருக்கேன் சுந்தர சாஷன் மட்டும். நவகிரக தேவதாப்யோ நமஹ நமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி பூர்புவஸ்வஹ.
चंद्रतारकम नेमा विद्युतो भान्ति कुतोजमग्निः तमेव भान्तमनुभाति सर्वं तस्य भासा सर्वमिदं विभाति मंगलदीपं मंगल यो वेदादोस्वर प्रोक्तो वेदांतेज प्रतिष्ठितः तस्य प्रकृतिरस्य परस्य महेश्वरः अवाहिताभ्य सर्वाभ्यो देवताभ्यो नमः पंचांग देवताभ्यो नमः नवग्रहेभ्यो नमः अनेक कोटि प्रार्थनाः प्रदक्षिण नमस्कारान् समर्पयामि इप्पुडु नेर पार्त्तु नमस्कारं पण्णुंगल्ला अप्पडिये नमस्कार अब सूर्याय शीतरुधजे धरणी सुताय सौम्याय देवगुरवे भृगुनंदनाय सूर्यात्मजाय भुजगाय च केतवे च नित्यं नमो भगवते गुरवे वराय अरिष्टानि प्रणश्यन्ति दुरितानि भयानि च शान्तिरस्तु शुभं मेस्तु ग्रहाः मम गृहे सदा सर्वदा कुर्वन्तु मंगलम् எல்லா ராத்திலும் ஆற்றுல எல்லா சுவாமி படம் வச்சுட்டு இருப்பாள் நவகிரகத்தை படம் வச்சுக்கிறது இல்லை ஏன்னா சுத்தின்றே இருக்கும் அவளை கட்டி போட முடியாது அதனால் அவளை பஞ்சாங்கத்தில் வந்து ஆற்றுல இருந்ததுன்னா நவகிரகங்கள் பஞ்சாங்கத்தில் இருக்கா அதுக்கு பூஜை பண்ணினாலே போகிறோம் இதுக்காக வந்து ஒரு படத்தை வாங்கி மாட்டி இது பண்ண அவசியம் கிடையாது ஏன்னா அவளை கட்டி போட முடியாது நகர்ந்துட்டே தான் இருப்பா அவள் ஆனால் அந்த பஞ்சாங்கத்தில் அவள் இருக்கா அப்படின்னு அன்றைக்கி என்ன சாலை அதில் இருக்கும் அதை பார்த்துக்க வேண்டியது அதுக்காக இந்த பஞ்சாங்கத்தை தினைக்கும் வாசிட்டு வாத்தியார் சொன்ன மாதிரி எல்லா பழங்களும் கிடைக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் क्षेमो वै राष्ट्रस्य सीतो वातः क्षेममेव वरुन्धे नवग्रहदेवतानां परिपूर्णानुग्रहसिद्धिरस्तु